Hello guys. Hello guys. One minute. Hello guys, நான் அஸ்வின் அண்ட் இது கட்டுறது கையளவு. இன்னைக்கு நம்ம கொஸ்டின் என்னன்னா, ஏன் கொரட்டை விடுறோம் அண்ட் அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ கொரட்டை ரொம்பவே காமனான விஷயம் தான். இது எதனால ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூச்சு குழாயில் வென் பைப்ல ஏற்படுற சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ்னால தான் இந்த கொரட்டை சவுண்ட் நம்மளுக்கு கேட்குது. இது யாருக்கு ரொம்ப காமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜ்ட் பீப்புளுக்கு. ஏன்னா வயசு ஆக ஆக நம்ம தோலில் சுருக்கம் வரும், நம்ம டிஷ்யூஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். அந்த மாதிரி நம்ம வின் பைப்பும் அதோட சாலிட் ஷேப் இல்லாமல் கொஞ்சம் அப்படியே லூஸ் ஆயிரும். அண்ட் நம்ம தூங்கும்போது அந்த லூஸ் ஆனது வந்து கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆயிரும். ரிலாக்ஸ் ஆன அப்புறம் அது வழியாக விண்ட் பாஸ் ஆகும்போது ஏற்படுற சவுண்டை தான் நம்ம கொரட்டை அப்படின்னு சொல்கிறோம். இதை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா, ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பலூன். இந்த பலூனில் ஒரு எண்டை நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து பாட்டமில் ஒரு சின்ன ஹோல் கட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ ரெண்டு சைடு இதுக்கு ஹோல் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு பைப் மாதிரி இமேஜின் பண்ணிக்கலாம். இதான் நம்மளோட விண்ட் பைப். இதில் நம்ம மூச்சு விடும் போது எப்படி ஏர் உள்ளே போயிட்டு வருதோ அந்த மாதிரி நம்ம இப்போ இதுக்குள்ளே ஏர் ப்ளோ பண்ணலாம். என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து ஒரு யூஸ்வலான விண்ட் பைப். இப்போ என்னாச்சு, நம்மளுக்கு வந்து ஏர் ஈஸியாக ஃப்ளோ ஆகிட்டு வந்துச்சு. நம்ம செகண்ட் கண்டிஷன் சொல்லியிருந்தோம், கொரட்டை விடுற கண்டிஷன். அந்த மசில்ஸ் எல்லாம் லூஸ் ஆகி விண்ட் பைப் ரொம்ப லூஸ் ஆகுது அப்படின்னு ரிலாக்ஸ் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் ரிலாக்ஸ் சைட் கொண்டு வரதுக்கு வந்து இந்த ஹோலில் ஒரு சின்ன ரெண்டு கட் பண்ணுறேன். வந்து ஒரு சின்ன கட் பண்ணிட்டோம், தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஹோலில் இன்னொரு ஒரு சின்ன ஸ்லிட் மாதிரி கட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம அகைன் ப்ளோ பண்ணி பார்க்கலாம். ஹோப் அந்த டிஸ்டர்பன்ஸ்னால எப்படி அந்த கொரட்டை சவுண்ட் மாதிரி உங்களுக்கு சிமிலராக கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த விண்ட் பைப்பில் சில சில டிஸ்டர்பன்ஸ் வரும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி அந்த கொரட்டை சவுண்ட் கேட்குது. கொரட்டைக்கான ரீசன் நம்ம பார்த்தாச்சு. அப்புறம் இதை எப்படி அவாய்ட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வழி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேராக மல்லாக்கப்படுத்திருக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த கொரட்டை சவுண்ட் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட சைட் வேஸில் படுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கொரட்டையை நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா உங்களோட பில்லோ, அதாவது தலையணையை வந்து கொஞ்சம் ஹைட்டாக வச்சுக்கலாம். ஸோ இப்படி ஹைட்டாக வைக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த விண்ட் பைப் வந்து ரிலாக்ஸேஷன் கொஞ்சம் கம்மியாகி உங்களுக்கு ஏர் ஃப்ளோ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ஏர் ஃப்ளோ ஈஸியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த கொரட்டை சவுண்ட் ரொம்பவே அவாய்ட் ஆயிரும். ஸோ கொரட்டைக்கான ரீசன் அண்ட் அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. வேறு ஏதாச்சும் கொஸ்டின் இருந்துச்சு அந்த கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Until then, stay curious, keep learning.